ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்றது வந்து லீஃப் பேங்கிள்ஸ். இல்ல உங்களுக்கு மினிமம் வந்து 25 to 30 கலர்ஸ் கிடைக்கும். சரி. ஆவரேஜா 22 ல இருந்து 28 வரை லாஸ்ட் சைஸ் இருக்கு. இது கூட வாவ், இதுல கூட 25 to 30 கலர்ஸ் ஈஸியா கிடைக்கும் உங்களுக்கு. 22 ல இருந்து 28 வரைக்கும். 28 வரைக்கும் கிடைக்கும். இது ஹாஃப் மூன் இல்ல கூட 22 ல இருந்து 210 வரையும் இருக்கு. ஸ்கொயர் கட், கியூப் கட். ஓகே. இல்ல கூட 15 to 20 கலர்ஸ் இருக்கு. கட்டிக்கிட்டே இருக்கும். அது பிளைன்ல வந்து 3 ஸ்டோன். ஓ, பிளைன்ல 3 ஸ்டோன். ஓகே, எடுத்துட்டு வந்துட்டாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது சூப்பரா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. எப்படி உங்களுக்கு வேணும் அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி ரெண்டு பேங்கிள்ஸ் கடா பேங்கிள்ஸ் பிடிச்சிருக்கு எடுத்துக்கலாம். இந்த 4 பேங்க் அப்ப அதே மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்க உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி எடுத்துக்கலாம். ஆன்லைன்லயே அப்படிதான். உங்களுக்கு இந்த 2 பேங்கிள்ஸ் இந்த 4 பேங்கிள்ஸ் மட்டும் தேவைன்னா கூட எடுத்துக்கலாம். ஸ்டோன் ஏடில அப்படியே பாக்க கலர்ஸ் இருக்கு, ஸ்டோன்ஸ் இருக்கு, சின்ன ஸ்டோன், பெரிய ஸ்டோன்ஸ் 24 to 6 to 8 to 10 கூட இருக்கு நம்ம கிட்ட. நீங்க வாங்கலாம். பார்ட்டி வேருக்கு ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மாதிரி. இப்போ எனக்கு இது மட்டும் வேண்டாம் வாங்கிக்கலாம், எனக்கு இது மட்டும் வேண்டாம் வாங்கிக்கலாம். இது கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. பிரைடல் பேங்கிள்ஸ் ஃபுல்லா ஹேங்கிங்ஸோட தொங்கட்டம், பார்டர் பேங்கிள்ஸ், ஒன்லி சிங்கிள் கலர். அதுக்கேற்ற மாதிரி மெட்டல் கோல்டு, இது சில்வர் போட்டுக்கிறோம் நம்ம. இது நார்மல் மெட்டல் தான். இது உங்களுக்கு கம்மி ரேட் தான் வரும். இது மாதிரி உங்களுக்கு 500 ஸ்டார்டிங் வரும், 300 கூட ஸ்டார்டிங் வரும். ஆனால் ரொம்ப பிளைனா வரும். இது வந்து உங்களுக்கு 500 600 தான் ரேட் வரும் உங்களுக்கு. ரெண்டு அதே மாதிரி தான். இது கிரீமோட ஃபினிஷிங். இது ஃபுல்லா டார்க் காப்பர் மாதிரி. இது வந்து ஆன்டிக் ஃபுல் கிளாஸ் வித் ஆன்டிக் பேங்கிள்ஸ். சூப்பர் கிஃப்ட். இது உங்களுக்கு Dressக்கு இது வந்து 80 ஸ்டோன்ல. 80ல நீங்க தனியா கூட வாங்கலாம் 80 and நீங்க மிக்ஸ் மேட்ச் கூட பண்ணி வாங்கலாம். நம்ம இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கிருஷ்ணா இம்பெக்ஸுங்க. எப்படி ஒன்றுனாக்கா சென்னையில் சவுகார்பேட்டில் மில்க் ஸ்ட்ரீட் தான். மில்க் ஸ்ட்ரீட்டில் அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னாக்கா இங்கே வந்து காக்கடா ஸ்வீட் இருக்கும். இதுதான் காக்கடா ஸ்வீட்டுங்கிறது. இந்த காக்கடா ஸ்வீட்லேருந்து ஜஸ்ட்டு பக்கத்தில் தான் இருக்குது இந்த போத்ரா காம்ப்ளெக்ஸ். போத்ரா காம்ப்ளெக்ஸில் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்காங்க நம்ம கிருஷ்ணா இம்பெக்ஸு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கிருஷ்ணா பேங்கிள்ஸில், கிருஷ்ணா இம்பெக்ஸ் பேங்கிள்ஸில் இப்போது நம்ம பார்க்க போகிறது இப்போது என்னென்ன ஆன்லைன் ட்ரெண்டிங், இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங், அதாவது உங்களுக்கு ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸாக இருக்கட்டும், அதில் மூன் ட்ராப்ட்டு, ஹாட் ட்ராப்பு, இது மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்டான நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் உங்களுக்கு எப்படி வேண்டாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் வேண்டாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அது மாதிரி பல்காகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி இப்போ நிறைய பேர் சவுகார்பேட்டைக்கு பர்ச்சேஸ்க்கு வருவீங்க, லெஹங்கா, கவுனு, ஃப்ராக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு மிக்ஸ் மேட்ச் பண்ணி கூட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது,
பிரைடல் இருக்கு, அதுக்கு வெட்டிங் இருக்கு, அதுக்கு எனக்கு வந்து உங்க சாரி கவுனு இது என்ன எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா இங்கேயே வந்து மிக்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபெசிலிட்டியும் நம்ம கிருஷ்ணா இம்பெக்ஸ்ல அவைலபிள் இருக்கு. இதே மாதிரி இங்க பாருங்க ஃபுல்லா அதே மாதிரி ஹேர் கிளிப்ஸா இருக்கட்டும், இது மாதிரி அக்சசரிஸ் ஐட்டம் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும். அதுதான் நம்ம பார்க்க போறோம். வீடியோ மாதிரி ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மாதிரி வெளியூர்ல இருக்க எனக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணி வேணும்னாலும் அனுப்பலாம். அப்படி இல்லை எனக்கு கொரியர்ல சிங்கிள் பேங்கிள்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. ஃபர்தர் டீடைல்ஸ் ஃபோன் நம்பர் வீடியோல இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ நம்ம கிருஷ்ணா இம்பெக்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது, இப்போ நம்ம பார்க்க போறது வந்து ட்ரெண்டிங் கிளாஸ் பேங்கிள்ஸ். ட்ரெண்டிங் கிளாஸ் பேங்கிள்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்றது வந்து லீஃப் பேங்கிள்ஸ். இல்ல உங்களுக்கு மினிமம் வந்து 25 to 30 கலர்ஸ் கிடைக்கும். சரி, ஆவரேஜா 22 ல இருந்து 28 வரை லாஸ்ட் சைஸ் இருக்கு. ஓகே, 20 to 25 கலர்ஸ் உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிடும். நீங்க ஆன்லைன் ஆர்டர் கூட நீங்க பண்ணலாம் ஈஸியா. சரி, இதுல எப்படி இப்போ சிங்கிள், இப்போ இதுல எனக்கு ஒரு செட் வேணும், நீங்க சிங்கிள் செட் கூட நீங்க ஆன்லைன் ஆர்டர் பண்ணலாம். இல்ல செட்டா தான் எடுக்கணும். செட்டா தான் எடுக்கணும். 12 பீஸ் வரும், 1 டஜன். அப்ப நீங்க எடுக்கலாம், ஒரு டஜன் எடுத்துக்கலாம். இல்ல இப்போ ஹோல்சேல்டா பாக்ஸா எடுக்க சொல்லுவாங்க. இல்ல அப்படி இல்ல, கிடையவே கிடையாது. சிங்கிள் பீஸ் ஈஸியா எனக்கு இந்த ஒரு செட் மட்டும் வேணாலும் கிடைச்சிடும். அதே இந்த செட் வேண்டாம் மட்டும் கிடைச்சிடும், ஈஸியா கிடைக்கும். எஸ், அதனால கொரியர்லயே வாங்கிக்கலாம். கொரியர்லயே வாங்கலாம், நீங்க வந்து கூட வாங்கலாம். இது கூட மிக்ஸ் மேட்ச் கூட பண்ணலாம் நம்ம. எஸ், மிக்ஸ் மேட்ச் பண்ணி ட்ரெஸ்க்கு ஏத்த மாதிரி நம்ம மிக்ஸ் மேட்ச் பண்ணலாம். இது வந்து லீஃப் பேங்கிள்ஸ் ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு. எஸ், இது வந்து 24 to 26 to 8 வரையும் இருக்கு. மூணு சைஸ் இருக்கு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து இது வந்து வர்க்கிங் ஸ்டோன்ஸ் கூட நல்ல ட்ரெண்டிங்கா இருக்கு. இது கூட இதுல கூட 25 to 30 கலர்ஸ் ஈஸியா கிடைக்கும் உங்களுக்கு. 22 ல இருந்து 28 வரைக்கும் கிடைக்கும். இதுல எல்லா லைட் ஷேட்ஸ், டார்க் ஷேட், கிறிஸ்டல் கலர்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு தேவை இருந்தனா வந்து நேரா வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். வர முடியல ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பேங்கிள்ஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம். அதாவது ஒரு ட்ரெஸ்க்கு ஏத்த மாதிரி, ஆமா ட்ரெஸ்க்கு எப்படி வர்க்கிங் இருக்கு அதுக்கு ஏத்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். சிங்கிள் செட் கூட வாங்கிக்கலாம். இது வந்து இது ஹாஃப் மூன் இல்ல கூட 22 ல இருந்து 210 வரையும் இருக்கு. 28 வரையும் லாஸ்ட் இருக்கு. ஓகே, 25 to 30 கலர் ஈஸியா கிடைக்கும். இதுலயும் கிடைச்சிரும், லைட் ஷேட், டார்க் ஷேட் கலர். சரி, நீங்க வாட்ஸ்அப்ல ஹை அனுப்பிச்சீங்கன்னா நான் கலர் சார்ட் அனுப்புவேன். நீங்க அதுக்கேத்த மாதிரி நீங்க கலர் செலக்ட் பண்ணலாம். சூப்பர். அப்ப வாட்ஸ்அப்லயும் ஃபுல்லா கலர் சார்ட் அனுப்பிடுங்க. கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து ஸ்கொயர் கட், கியூப் கட். ஓகே, இதுல கூட 15 to 20 கலர்ஸ் இருக்கு. ஓ, 22, 24, 26, 28, 210 ஈஸியா கிடைக்கும். சைஸஸ் இருக்கு. இது வந்து ஃப்ளவர் மாடல். ஓகே, ஓ இது ஃப்ளவர். எஸ், இதுல கூட உங்களுக்கு ஈஸியா 22 ல இருந்து 28 வரை எல்லாத்துலயும் கிடைக்கும். ஓகே, ஆவரேஜா 10 20 to 25 கலர் ஈஸியா கிடைக்கும். ஓகே, இது வந்து ஹார்ட் பேங்கிள்ஸ் சிங்கிள் ஸ்டோன், மல்டி கலர், மெரூன், சர்ஃப் கலர், கிரீன், லைட் ஷேட். ஓ, அந்த மாதிரி. இது வந்து கியூப் கட்ல 3 ஸ்டோன்ஸ் வரும். 3 ஸ்டோன்ஸ். ஓகே, இதுலயும் பாக்குறோம். இதுலயும் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ், வெரைட்டி மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இப்போ என்னென்ன ட்ரெண்டிங் இருக்கோ அது எல்லாமே இங்க அவைலபிள் ஆகிட்டே இருக்கும். அது மாதிரி நீங்க எப்போ வந்தாலும் புது கலெக்ஷன்ஸ் கட்டிக்கிட்டே இருக்கும். அது பிளைன்ல வந்து 3 ஸ்டோன். ஓ, பிளைன்ல 3 ஸ்டோன்ஸ். ஓகே, மூணு நல்லா இது. ஆனா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, பிரீமியம் குவாலிட்டி. 22 ல இருந்து 28 வரை ஈஸியா கிடைக்கும். 25 to 30 கலர்ஸ் கிடைக்கும். ஓகே, இது வந்து ஹார்ட் பேங்கிள்ஸ். ஓகே, ஹார்ட் பேங்கிள்ஸ். இது லைட் ஷேட், டார்க் ஷேட், அப்படியே ஹாட் இருக்கும். ஹாட் பேங்கிள்ஸ். இதுல 22, 24, 26 உங்க ட்ரெஸ்க்கு எல்லாம் மிக்ஸ் மேட்ச் பண்ணலாம். அண்ட் எப்படி வேணா நாங்க மிக்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துறோம். 300 ல இருந்து 3000, 4000 எப்படி வேணா. ஓகே, எப்படி வேண்டாலும் உங்களுக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துடுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் உங்களுக்கு இந்த இது மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இப்போ நீங்க ஹோல்சேல் மாதிரி இப்ப அந்த பாக்ஸ்னா அந்த பாக்ஸா எடுக்கணும்னு தேவையே இல்லை. நீங்க உங்களுக்கு தேவையா இதுல ஒண்ணு இதே மாதிரி நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் இருக்கும். செகண்ட் குவாலிட்டி எதுவுமே இருக்காது. ஆமா, அதுக்கு ஏதமா வர்க்கிங் இருக்கும். அது மாதிரி குவாலிட்டி இருக்கும். எல்லாம் பெஸ்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி மிக்ஸ் நீங்க சௌகர்பேட்டை வர்றீங்க, உங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம அடுத்த கலெக்ஷன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பார்க்க போறது வந்து ஹெவில வந்து ஆன்டிக் பேங்கிள்ஸ். இதுல வந்து 500 ல இருந்து நம்ம கிட்ட 2000 வரையும் இருக்கு. சூப்பர் டிசைன்ஸ் பாருங்க. முத்து, ஸ்டோன்ஸ், இது டிஃபரெண்டா காசு மாலை. இதெல்லாம் வந்து 500 ல இருந்து 2000 வரையும் இருக்கு. 24 ல இருந்து 26, 28, 210 கூட இருக்கு நம்ம கூட. இது நீங்க தனியா கூட வாங்கலாம். அண்ட் மிக்ஸ் மேட்ச் கூட நம்ம பண்ணலாம். எப்படி உங்களுக்கு வேணும் அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணலாம். 2 பேங்கிள்ஸ், கடா பேங்கிள்ஸ், 4 பேங்கிள்ஸ் கொஞ்சம் ஹெவில வேணும். 4 பீஸ்லயே வேணும் உங்களுக்கு, கடர்லயே வேணும். அது மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சதே உங்களுக்கு ரூபில வேணும். எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
இதே மாதிரி உங்களுக்கு 500 ல இருந்து இதுல 2000 வரையும் உங்களுக்கு இருக்கு நம்ம ஸ்டாக். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, வந்து நீங்க அழகா ஈஸியா பார்க்கலாம். ஆமா, வந்து பார்த்து செலக்ட் பண்ணலாம். இல்ல நீங்க ஆன்லைன் கூட செலக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஆன்டிக் வேணும், சைஸ் சொல்லுங்க, பட்ஜெட் சொல்லுங்க, அதுக்கு ஏத்த மாதிரி டிசைன் சென்ட் பண்ணுவேன். ஃபுல்லா சென்ட் பண்ணா நீங்க அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணலாம். எஸ், ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்ப நேரா வர்றீங்க, எனக்கு இது ரெண்டு மட்டும் பிடிச்சிருக்கா, ரெண்டு மட்டும் எடுத்துக்கலாம். இல்ல இது மட்டும் பிடிச்சிருக்கு எடுத்துக்கலாம். இந்த 4 பேங்க் அப்ப அதே மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்க உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி எடுத்துக்கலாம். ஆன்லைன்லயே அப்படித்தான். உங்களுக்கு இந்த 2 பேங்கிள்ஸ் இந்த 4 பேங்கிள்ஸ் மட்டும் தேவைன்னா கூட எடுத்துக்கலாம். அது மாதிரி இப்ப எனக்கு இது மட்டும் வேணும்னா கொரியர்ல அனுப்பி விட்டுருவாங்க. உங்களுக்கு சேஃப்டி அனுப்பி விட்டுருவாங்க. சேஃபா உங்களுக்கு வீட்டுக்கு வந்து வந்துரும். அடுத்து நம்ம ஏடி ஸ்டோன். ஏடில அப்படியே பார்க்கலாம். கலர்ஸ் இருக்கு, ஸ்டோன்ஸ் இருக்கு, சின்ன ஸ்டோன், பெரிய ஸ்டோன்ஸ். 2 4 2 6 2 8 2 10 கூட இருக்கு நம்ம கிட்ட. சரி, சில்வர், என்ன கிரீன், என்ன பேபி பிங்க், இந்த மாதிரி கலர்ஸ், ப்ளூ கலர், ரெட் கலர், இதுல எல்லாமே சாம்பிள். இதுல எல்லாமே குவாண்டிட்டி கிடைக்கும். பீஸ் கடா எப்படி வேணா நீங்க வாங்கலாம். பார்ட்டி வேருக்கு, ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மாதிரி. இப்ப எனக்கு இது மட்டும் வேண்டா வாங்கிக்கலாம், எனக்கு இது மட்டும் வேண்டா வாங்கிக்கலாம். இதே கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. இது கூட இதே மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி வேண்டாலும் எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி ட்ரெஸ்ஸுக்கு ஏதாவது மிக்ஸ் பண்ணி ரெண்டு கை சேர்த்து எப்படி வேண்டாலும் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கொரியர்ல அனுப்பி விட்டுருவாங்க. போன் நம்பர் டிஸ்ப்ளேல இருக்கு. நீங்க உங்க வீட்ல இருந்தே 500 ல இருந்து லாஸ்ட் 2000 குள்ள இருக்கு. 2000 வரைக்கும் எப்படி வேணுங்க வாங்கலாம். 500 ல இருந்து கலர்ஸ் நிறைய இருக்கு. இதே மாதிரி இருக்கும், தனித்தனியா இருக்கும். ஓகே, எப்படி வேணுமோ நீங்க எப்படி வேணா வாங்கலாம். இருந்தா கொரியர்லயே வாங்கிக்கலாம். அதுலயே ஏடி கோல்ட் ஏடி. ஆமா, கோல்ட் அண்ட் ஐமோன் மாதிரி நீங்க ரெகுலர் யூஸ் பண்ணலாம். கோல்ட் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. சரி, இதுல கூட 2 4 2 6 2 8 2 10 கூட இருக்கு நம்ம கிட்ட. 10 இருக்கு. கடா 4 பீஸ் 8 பீஸ் செட் இது மாதிரி செட் பண்ணி இது மாதிரி ரூபி அது மாதிரி ஃபுல்லா கெம்பிள். ஓகே, இது மாதிரி சீசர் ஸ்டோன்ஸ். இது நீங்க ரெகுலரா கூட பண்ணலாம், பாலிஷ் கூட இது பண்ணலாம். நம்ம இதுல உங்களுக்கு ரெகுலர் யூஸ் பண்ற மாதிரி. ஆமா, எப்படி தேவை நீங்க பர்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து விக்டோரியா. ஓகே, விக்டோரியா கூட நம்ம வந்து 600 ஸ்டார்டிங் இருக்கு. லாஸ்ட் 2000 2005 வரையும் இருக்கு. சரி, இதுல கூட கலர்ஸ் இருக்கு. இது மாதிரி 4 பீஸ் 8 பீஸ் 12 பீஸ் ரெட் கிரீன் 8 to 10 கலர்ஸ் வரும் இதுல. ஓகே, கடாஸ் இதுல கூட 5 6 கலர்ஸ் ஈஸியா அவைலபிள் இருக்கு. சரி, அது மாதிரி இதே மாதிரி தான் வரும். இது மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இது எடுத்துக்கலாம், வந்து பர்சேஸ் பண்ணலாம். and ஆன்லைன் கூட நீங்க பர்சேஸ் பண்ணலாம். இந்த சிங்கிள் 2 பீஸ் கூட நீங்க பர்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மிக்ஸ் மேட்ச் கூட பண்ணலாம், ரெகுலர் யூஸ் கூட பண்ணலாம். 2 இயர்ஸ் 1 இயர்ஸ் நீங்க ரெகுலர் யூஸ் பண்ணலாம், பாலிஷ் கூட பண்ணலாம். எஸ், இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஒரு சின்ன சாம்பிள்ஸ் தான். இதுல ஹெவி குவாண்டிட்டி எவ்வளவு வேண்டாலும் உங்களுக்கு எவ்வளவு வேணா இருக்கு. அது மாதிரி நேரா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல உங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டாலும் ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணி வேண்டாலும் மிக்ஸ் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி ஆன்லைனுக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணி அனுப்புறா இருந்தாலும் அனுப்புவாங்க. இல்லங்க எனக்கு பேங்கிள்ஸ் இந்த மாடல்ஸ் மட்டும் அனுப்புங்கனாலும் போட்டோ கால்ஸ் அனுப்புவாங்க. அதுல இருந்து நீங்க கொரியர் மூலமா வாங்கிடலாம். அடுத்தது இந்த செக்மெண்ட்ல என்ன நம்ம பார்க்க இப்போ நம்ம பார்க்க போறது வந்து ஃபுல்லா பிரைடல் பேங்கிள்ஸ். இப்போ ட்ரெஸ்ஸுக்கு இது மாதிரி மிக்ஸ் மேட்ச், அது வெட்டிங்க்கு நார்மல் பார்ட்டி வேர் எப்படி வேணா உங்களுக்கு மிக்ஸ் மேட்ச்னா அது ஏத்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணலாம். நார்மல் மெட்டல் பேங்கிள்ஸா, ஹெவி ஆன்டிக், ஏடி, விக்டோரியா, எந்த மாதிரி வேணும் எது வேண்டாலும் எந்த வேணும். இது மாதிரி நார்மலா சூப்பர். இது வந்து கிளாஸ்ல வந்து மெட்டல் ஆட் பண்ணிக்கிறோம். ஃபுல்லா ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் வரும். சரி, ஃபுல்லா இது வந்து நம்ம மெட்டல்ல வந்து ஒன்லி சிங்கிள் கலர், அதுக்கேற்ற மாதிரி மெட்டல் கோல்டு இது சில்வர் போட்டுக்கிறோம் நம்ம. இது நார்மல் மெட்டல் தான். இது உங்களுக்கு கம்மி ரேட் தான் வரும். இது மாதிரி உங்களுக்கு 500 ஸ்டார்டிங் வரும், 300 கூட ஸ்டார்டிங் வரும். ஆனா ரொம்ப பிளைனா வரும். இது வந்து உங்களுக்கு 500 600 தான் ரேட் வரும் உங்களுக்கு. 2 கை போட்ட மாதிரி வரும் உங்களுக்கு. இல்ல சேம் தொங்கட்டம் மாதிரி ட்ரெஸ் கலர் வித் உங்களுக்கு ட்ரெஸ்னா ஒர்க்கிங் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் மேட்ச் பண்ணலாம். அந்த மாதிரி ஓகே, இந்த மாதிரி ஃபுல்லா சில்வர், இது ஃபுல்லா கலரோட கடா 2 பீஸ் 4 பீஸ் மெல்லிஸ் 8 பீஸ் பேங்கிள்ஸ் அந்த மாதிரி. ஓகே, இது வந்து கோல்டுல. ஓகே, கோல்டுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு என்ன மாதிரி ஒர்க்கிங் இருக்கு ட்ரெஸ்ஸுக்கு அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணலாம். ஆமா, உங்க ட்ரெஸ் கலர் ஒர்க்கிங். ஓகே, சைஸ் வந்து நீங்க 2 ல இருந்து கூட ஸ்டார்டிங் இருக்கு. சின்ன பசங்க கூட நம்ம பண்ணலாம், அது ரொம்ப டிசைன்ஸ் இருக்காது. பெரியவங்க தான் மெயின் ஃபோக்கஸ். இந்த மாதிரி கிறிஸ்டல் பேங்கிள்ஸ், இது 4 பீஸ் கிறிஸ்டல் பேங்கிள்ஸ், 8 பீஸ் கிறிஸ்டல் பேங்கிள்ஸ், மெல்லிஸ் பேங்கிள்ஸ், இது கூட பிளெயின் மெட்டல் கலர் எப்படி வேணா மிக்ஸ் மேட்ச் பண்ணலாம். இது ஃபுல்லா பிரைடல் பேங்கிள்ஸ். ஃபுல்லா ஹேங்கிங்ஸோட தொங்கட்டம், பார்டர் பேங்கிள்ஸ், கலர் பேங்கிள்ஸ், எந்த மாதிரி வேணும் உங்களுக்கு அதுக்கு ஏதாவது மிக்ஸ் மேட்ச் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்க போறது ஹெவி பேங்கிள்ஸ். அதே மாதிரி தான். இது கிரீமோட ஃபினிஷிங். இது ஃபுல்லா டார்க் காப்பர் மாதிரி. இது வந்து ஆன்டிக் ஃபுல் கிளாஸ் வித் ஆன்டிக் பேங்கிள்ஸ். இது உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு பிரைடல் பேங்கிள்ஸ் ரொம்ப போடுவாங்க. ஆமா ஆமா, பிரைடுக்கு வெட்டிங்க்கு இதுக்கு அந்த சூட்டபிள் ஆகும். பிரைடல் வெட்டிங்க்கு இது எல்லாமே காசுமலா ஆன்டிக் ஃபுல்லா ஆன்டிக் வித் கிளாஸ் பேங்கிள்ஸ். ஓகே,
இது நம்ம மெட்டல்ல கூட செட் பண்ணலாம் அண்ட் கிளாஸ்ல கூட செட் பண்ணலாம். கிளாஸ்ல கூட செட் பண்ணலாம். ஓகே. இது வந்து ஏடி ஸ்டோன்ல. ஏடில. நீங்க தனியா கூட வாங்கலாம் ஏடி அண்ட் நீங்க மிக்ஸ் மேட்ச் கூட பண்ணி வாங்கலாம் நம்ம. எஸ். இந்த மாதிரி ஒரே இடத்துல உங்களுக்கு எல்லாமே இது வந்து கான்ட்ராஸ்டா நம்ம போட்டுக்கிறோம். சரி. ஓ ரெண்டு ஸ்ட்ராபெரி கலர் வித் விக்டோரியா வந்து கிரீன் கான்ட்ராஸ்டா. சரி. நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி போடலாம். இது மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி போடலாம், கான்ட்ராஸ்ட்ல போடலாம், டோன் டு டோன்ல போடலாம். இது மாதிரி எல்லா நம்ம ஸ்டார்டிங் வந்து மிக்ஸ் மேட்ச் வந்து 500 ஸ்டார்டிங் இருக்கு. 300 கூட பண்ணலாம், ரொம்ப பிளைனா வரும். 500 ஒரு ஆவரேஜா இருக்கும் அண்ட் லாஸ்ட் 3000 2500 4000 ஆன்டிக் உங்களுக்கு எந்த மாதிரி மெட்டல் வேணும் அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம மிக்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துடலாம். எஸ். எங்கிட்ட இருந்தாலும் கிளாஸ் மெட்டல் ஆன்டிக் விக்டோரியா எப்படி வேணாலும் நீங்க மிக்ஸ் மேட்ச் பண்ணி கொடுக்கலாம். 22 ல இருந்து 210 28 வரையும் லாஸ்ட் இருக்கு. 210 ரொம்ப மிக்ஸ் மேட்ச் பண்ண முடியாது. எஸ். இந்த மாதிரி உங்களுக்கு நேரா வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய நீங்க ஃபீல் பண்ணி ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. இல்லங்க எனக்கு மிக்ஸ் மேட்ச் வேணும்னா எனக்கு தனித்தனியா நான் வாங்கிக்கிறேன், தனித்தனியா வாங்கிக்கிறேன். உங்களால வர முடியல நீங்க வாட்ஸ்அப்ல ட்ரெஸ் போட்டோ சைஸ் பட்ஜெட் ஆன்டிகா கிளாஸா மெட்டலா எப்படி சொன்னீங்கன்னா ஏதாவது மிக்ஸ் மேட்ச் வந்து 2-3 சாம்பிள் அனுப்போம். நீங்க அப்படி கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். கொரியர் கூட அவைலபிள் இருக்கு. இப்ப நான் வெளியூர்ல இருக்கேன், இதுக்கு நேரலாம் வர முடியாது. சென்னை தமிழ்நாடுனா 1 to 3 days குள்ள வந்துரும். அவுட் ஆஃப் தமிழ்நாடுனா 1 week குள்ள உங்களுக்கு வீட்டுக்கு வந்து சேரும். எஸ். அதாவது இப்ப டெல்லி பாம்பே அங்க எப்படி வேணா நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு 1 week குள்ள வந்துரும். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது மாதிரி உங்களுக்கு பேங்கிள்ஸ் தனித்தனியாவும் நீங்க வேண்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஃபேன்சி பேங்கிள்ஸ், மெட்டல் பேங்கிள்ஸ், ஸ்டோன் பேங்கிள்ஸ், அது மாதிரி உங்களுக்கு அது மாதிரி குழந்தைங்களுக்கு இருக்கு, பெரியவங்களுக்கும் அவைலபிள் இருக்கு. நம்ம வீடியோல அப்படியே சின்ன சாம்பிள் காமிச்சிருக்கோம். அந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்க போது. நம்ம சேனல் வியூவர்ஸ் நிறைய பேர் சவுகார்பேட்டை பர்ச்சேஸ்க்கு வருவீங்க. வீட்டுல விசேஷத்துக்கு, கல்யாணத்துக்கு, கிரக பிரவேசத்துக்கு, ஃபங்க்ஷனுக்கு இது மாதிரி ட்ரெஸ் எடுக்க வருவீங்க. அப்போ மிக்ஸ் மேட்ச் பேங்கிள்ஸ் உங்களுக்கு பெஸ்டா உங்களுக்கு ரெடி பண்ண வேண்டாம், நேரா வந்துருங்க. இல்லங்க எனக்கு மிக்ஸ் மேட்ச் பேங்கிள் வேணா, அதுக்கு மேட்சிங்கா நாங்க வந்து பேங்கிள்ஸ் வாங்கிச்சுக்கோங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி வர முடியாம ஆன்லைன்ல காணுங்க. ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல அட்ரஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். உங்களை அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோல நான் சந்திக்கிறேன். பாய் சொல்லிருங்க. பாய்.